Hi friends, வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்ப்போம்னு பார்த்தீங்கன்னா லேப்டாப் பற்றி ஹீட்டிங் இஷ்யூ ப்ராப்ளம் வந்ததுன்னா பார்த்தீங்கன்னா சடனாக ஆஃப் ஆகிடும் லேப்டாப்பு. ஸோ அந்த லேப்டாப் வந்து ஆஃப் ஆகிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராசருடைய டெம்பரேச்சர் எந்த அளவுக்கு அதிகமாகுதோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு சிஸ்டம் வந்து சடனாக ஆஃப் ஆகிடும். அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா வந்து ப்ராசரில் இருக்கிற பேஸ்ட் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, அது வாங்கி நம்ம லேப்டாப் வாங்கும்போது வச்சு டிஃபால்ட்டாக வந்தது. இப்போ வந்து அது ஒரு மாதிரி ஆகிடும், அது கட்டி ஆகி சிமெண்ட் மாதிரி ஆகிடும். ஸோ அதை வந்து லைட்டாக நீங்கள் வந்து ஐசியில் வந்து இந்த ஐபின்னு ஒரு லிக்விட் இருக்குது, அந்த லிக்விட் கூட வச்சு நீங்கள் அதை லைட்டாக க்ளீன் பண்ணிட்டு கூட இந்த மாதிரி ஹீட் சிங்க் பேஸ்ட் இருக்குது, இந்த ஹீட் சிங்க் பேஸ்ட்டை வந்து நீங்கள் வாங்கி அந்த ப்ராசர் மேலே வந்து அப்ளை பண்ணுறது. அதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்றது தான் இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு எப்படி ஈஸியாக வந்து அதை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு எப்படி கழட்டுறதுன்றது தான் உங்களுக்கு தெளிவாக அதில் கொடுத்துருக்கேன். அதனால் வீடியோவை இறுதி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது என்னென்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். நீங்கள் பார்க்குறதோட நிறுத்திடாதீங்க, அந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப் இதெல்லாம் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. அப்போ தான் வந்து எல்லாருக்கும் அந்த வீடியோ போய் சேரும். அப்போ தான் வந்து எங்களுக்கும் ஒரு ஊக்கமாக இருக்கும். நாங்களும் இன்னும் பல வீடியோ இது போல் ட்ரிப்ஸான வீடியோஸ்லாம் வந்து எடுத்து உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணிட்டு இருப்போம். ஏற்கனவே கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன், வந்து ஐஃபோன் வந்து எப்படி வந்து ஓப்பன் பண்ணி வந்து நம்ம எப்படி திரும்பவும் அசம்பிள் பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுவும் வந்து நான் மேலே கொடுக்குறேன், நான் அதில் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு முறையாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹீட்டிங் ப்ராப்ளத்தை எப்படி வந்து நம்ம ரெடி பண்ணுறதுன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், இந்த லேப்டாப் வந்து பார்த்திங்கன்னா லினோவோ லேப்டாப் இது. இந்த லேப்டாப்பில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டரியை ரிமூவ் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒன்று ஓப்பன் பண்ண போகிறோம்னாலே பேட்டரியை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு பேட்டரியை ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. பேட்டரி எடுத்து வச்சுட்டு இந்த பார்ட்டில் தான் பார்த்தீங்கன்னா ப்ராசர் வரும், அதனால் இந்த பார்ட்டை மட்டும் கட்டணும். இங்கே உங்களுக்கு அந்த இந்த இது மாதிரி ஏரோ மார்க்லாம் கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இந்தமாரி இந்த ஏர் இது கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி அந்த ஹீட்டு வெளில போகிறதுக்கு ஏர் ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த சைடு வந்து நம்ம ஓப்பன் பண்ணாலே போதும், இதுக்கு ஃபுல்லாக கேட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ எப்படி ஸ்க்ரூவை நம்ம கேட்டி ப்ராசர் பார்க்கலாம். எல்லா ஸ்க்ரூவையும் ஓப்பன் பண்ணிவிடுங்க. எல்லா ஸ்க்ரூவையும் ஓப்பன் பண்ண உடனே இந்த மாதிரி ஒவ்வொரு சைடாக வந்து லூப் பண்ணி ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணியாச்சு. இதை ஒன் சைடு வச்சுருவோம். இதில் பாருங்க, ப்ராசருடைய ஃபேன் இருக்குது இங்கே, இதுதான் ப்ராசர். இது வந்து ஐசி. ஃபஸ்ட்டு இந்த கனெக்ஷனை எடுத்து விட்ருங்க. இந்த ஃபேனும் எடுக்க வேண்டியது வரும். இது ரெண்டுத்தையும் எடுத்து விட்டுட்டு ஃபஸ்ட்டு இந்த ஸ்க்ரூ வந்து ரிலீஸ் பண்ணிடுங்க. அடுத்ததாக ப்ராசருடைய எல்லா ஸ்க்ரூவையுமே எடுத்துருங்க. எல்லா ஸ்க்ரூவையுமே எடுத்தாச்சு. லைட்டாக ஷேக் பண்ணுங்க.
பார்த்தீங்கன்னா இந்த இதில் இது வந்து லாக் ஆகிருக்கும். இந்த ஏர் ஃபேன் இருக்குது பார்த்தீங்களா, கூலிங் சிங்க், அங்கே 2 ஸ்க்ரூ இருக்கும், அதையும் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த ஃபேனை வந்து எடுத்துருக்கு வெளியில். அந்த ஸ்க்ரூ எடுத்தீங்கன்னா தான் அந்த ஃபேனை நீங்கள் வெளியில் எடுக்க முடியும். அதனால தான் அந்த ஸ்க்ரூவை நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. இதான் கூலிங் சிங்கோடைய ஃபேன். இது தனியாக வச்சுருவோம். இப்போ இதை தான் நம்ம எடுக்க போகிறோம். இது எடுக்கும் போது கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் ஷேக் பண்ணி எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸ்க்ரூ வந்து நான் ஆல்ரெடி ரிமூவ் பண்ணிட்டேன். ரிமூவ் பண்ணதால இந்த ப்ராசரோடையே எடுத்துட்டேன் நான். அப்படி இல்லைன்னா இந்த ஸ்க்ரூ வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிங்கன்னா இந்த ப்ராசர் தனியாக எடுத்துடலாம். லைட்டாக பார்த்து தான் எடுக்கணும். இதை டக்குன்னு எடுத்திங்கன்னா இதில் பிரச்சனை ஆகிடும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது பாருங்கள் எந்த அளவுக்கு பேஸ்ட் ட்ரையாக இருக்குன்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இதை பாருங்கள், அப்படியே சிமெண்ட் மாதிரி இருக்குது இந்த பேஸ்ட்டு. இது வந்து இந்த ஹீட்டிங் இஷ்யூவால் வந்தது தான் இந்த லேப்டாப்புடைய நமக்கு ஃபால்ட்டு. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் எடுக்கிறேன். இந்த மாதிரி ஹீட்டிங் இஷ்யூ வந்துச்சுன்னா மெயின் பிரச்சனையை பார்த்தீங்கன்னா இதுதான். பர்ஃபார்மன்ஸ் அதிகமாகிட்டு டெம்பரேச்சர் வந்து ஹை டெம்பரேச்சர் ஆகிட்டு ப்ராசர் வந்து ரொம்ப ஹெவி ஹீட் ஆகிடும். ஹெவி ஹீட் ஆனவுடனே பார்த்தீங்கன்னா சடனாக வந்து லேப்டாப்பு ஆஃப் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி சடனாக ஆஃப் ஆகுதுன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ண வேண்டியது இந்த மாதிரி ப்ராசரில் வர ஹீட் சிங்க் பேஸ்ட் வந்து இந்த மாதிரி மக்கி போன மாதிரி இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். இந்த பாருங்க, இந்த மாதிரி ஐபி சொல்யூஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஐபி சொல்யூஷனை வந்து நம்ம லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அதே மாதிரி இங்கேயும் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம மறுபடியும் அப்ளை பண்ணணும். அந்த பேஸ்ட்டு நான் ஏற்கனவே காமிச்சேன் உங்ககிட்ட, இந்த மறுபடியும் காட்டுறேன். இந்த மாதிரி இன்ஜெக்ஷன் டைப்பில் வருது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பாக்ஸில் நம்ம எடுத்து அப்ளை பண்ணுற மாதிரியும் வருது. எல்லாம் ஒரே மாதிரி தான், ஒவ்வொரு டைப்பில் வருது, வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம அப்ளை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணணும், பண்ணிடுறேன் பாருங்கள். நான் வந்து ப்ராசரை வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இந்த பாருங்கள், ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது பார்த்தீங்கல்ல, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், க்ளீனாக இருக்கும், ஒன்றுமே கிடையாது. அதான் இந்த ஐபியை வச்சு கொஞ்சம் நல்லா ஊறணும். ஊறின உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு டூத் ப்ரஷ் எடுத்து நல்லா வந்து தேய்ச்சிங்கனாலே வந்து க்ளீன் ஆகிடும். அதுக்குன்னு போட்டு ரொம்ப உங்கள் ஸ்ட்ரென்த்துக்கு இது பண்ணக்கூடாது, சும்மா கரெக்டாக ஓரளவுக்கு போகிற மாதிரி. அதேமாதிரி இந்த ஹீட் சிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்ததையும் க்ளீனாக எடுத்தாச்சு. இந்த காப்பர் கோட்டிங் க்ளீனாக ஆகிற அளவுக்கு இதை கொஞ்சம் நல்லா இது பண்ணிக்கிட்டிங்கன்னு இந்த மாதிரி வச்சுக்கணும். இந்த இடமும் அது மாதிரி இந்த விஜிஐசி இருக்குல்ல, அந்த இடமும் க்ளீன் பண்ணியாச்சு. இந்த ஏரியாவும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. அங்கே பேஸ்ட் இருந்தது, அதையும் க்ளீன் பண்ணியாச்சு நல்லா. இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ப்ளேயர் வச்சிருந்தால் ப்ளேயர் வச்சுருந்தீங்கன்னா இந்த வந்து ஹீட் பண்ணிக்கங்க லைட்டாக, ஓரளவுக்கு சும்மா கையிலே பிடிச்சி ஹீட் பண்ணிக்கலாம். அப்படி ஹீட் இல்லைன்னா இந்த ஏர்லாம் வந்து ஹீட் பண்ணுவாங்க தெரியுங்களா, ஹேர் ஹீட் பண்ணுறது, அதை கூட வச்சு நீங்கள் ஹீட் பண்ணிக்கலாம். சும்மா லைட்டாக ஹீட் பண்ணால் போதும், அதிகமாக ஹீட் பண்ண வேண்டியது இல்லை. இதன் பிளேயர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், மொபைலுக்குலாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கும் யூஸ் பண்ணலாம்னு பிரச்சனை கிடையாது. லைட்டாக வந்து ஹீட் காட்டிக்கங்க. லைட்டாக ஹீட் பண்ணிங்கன்னா அந்த இந்த நம்ம ஐபி யூஸ் பண்ணோம்ல, அது போய்ட்டு லைட்டாக எங்கன்னா இருந்துச்சுன்னா காஞ்சிடும். காஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து அது யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
நல்லா அந்த மாதிரி நீங்கள் வந்து ஹீட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஓரளவுக்கு திட்டமாக ஹீட் பண்ணிட்டீங்கன்னா போதும். இப்போ வந்து நம்ம ப்ராசரை வந்து ஃபிட் பண்ணுவோம். நீங்கள் ப்ராசர் எடுக்கும்போது ஏதாவது இங்கே இருக்கிற கம்பி ஏதாவது வளைஞ்சி இருக்கலாம், எடுக்கிற பொசிஷனை பொறுத்து இருக்குது. அப்படி வளைஞ்சிருந்ததுன்னா ஒரு தடவைக்கு நல்லா செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்புறம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து எதனா பிரச்சனையாக கூட ஆகும். அதனால் நல்லா செக் பண்ணிவிட்டு இந்த ப்ராசருக்கு இங்கே ஒரு மார்க் கொடுத்துருப்பாங்க, பார்த்தீங்கன்னாலே தெரியும் அந்த மார்க்கை வந்து மென்ஷன் பண்ணி நீங்கள் அதே மாதிரியே இந்த இடத்துல இருக்கும். ஏதாவது இந்த 4 பக்கத்தில் ஏதாவது ஒரு பக்கம் இது இருக்கும், இந்த ப்ராசரில் இருக்கிற மாதிரியே இங்கேயும் இருக்கும். அதை பார்த்து நீங்கள் வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிடலாம். உள்ளே வச்சிங்கனால அது கரெக்டாக போய் உங்களுக்கு செட்டிங் ஆகிடும். செட்டிங் ஆன உடனே ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு நீங்கள் இதை டைட் பண்ணிடணும். டைட் பண்ணிங்கன்னா அது நல்லா செட்டிங் ஆகிடும். இப்போ வந்து நம்ம பேஸ்ட் அப்ளை பண்ணிடுவோம். பேஸ்ட்டில் கேப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு பாருங்க, இந்த ஐசி மேலே தான் அப்ளை பண்ணணும். ஏன்னா ஹீட் ஆகிற ஐசி தான் இது மேலே அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அந்த காப்பர் அந்த கூலிங் சிங்க் இருக்குல்ல, அந்த கூலிங் சிங்கை நம்ம அது மேலே வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடணும். ஒரு இன்ஜெக்ஷன் வாங்கினீங்கனாலே பார்த்தீங்கன்னா 2 டைம் வந்து இது வரைக்கும் யூஸ் பண்ணலாம். பேஸ்ட் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து வச்சுக்கோங்க. அது ஒவ்வொருடைய ப்ராசரை பொறுத்து தான் இருக்குது. அடுத்தது விஜிஐசிக்கும் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுவும் ஹீட் ஆகும். ரெண்டுக்குமே முக்கியமாக கூலிங் சிங்க் எதுக்கு கொடுத்துருக்காங்களோ அதுக்கு இந்த பேஸ்ட்டு கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த மாதிரி சடனாக ஆஃப் ஆகிற பிரச்சனை இருக்காது. இந்த பேஸ்ட் வந்து 1 இயருக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணலாம். சப்போஸ் பர்பஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் இந்த பேஸ்ட்டு யூஸ் பண்ணலாம். அடிக்கடி யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. எந்த அளவுக்கு நம்ம ஒர்க் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து இங்கே வந்து ஹீட் ஆகி உங்களுக்கு இந்த இது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். எடுத்துக்கங்க. எந்த சைட்லேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா இந்த சைடில் தான் ஃபஸ்ட்டு நம்ம கனெக்ட் பண்ணணும். அதை ஓகே உட்காந்துடுச்சு. இப்போ வந்து ஸ்க்ரூ பண்ணிக்க வேண்டியது தான். நம்ம ப்ராசரில் ஃபஸ்ட்டு 4 ஸ்க்ரூவை வந்து லைட்டாக த்ரெட் பண்ணிக்கணும். இந்த 2 ஸ்க்ரூவையும் லைட்டாக த்ரெட் பண்ணிக்கணும். 4 ஸ்க்ரூவையும் மேலே எடுத்து வச்சாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த 2 ஸ்க்ரூவையும் மேலே வச்சுக்கணும். ரெடியாக வச்சுட்டு இதுலேயே உங்களுக்கு நம்பர் கொடுத்துருப்பாங்க ஆர்டர் பேரில். பாருங்க, ஃபஸ்ட்டு இது தான், செகண்டு இது. எல்லாமே லைட்டாக வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு, அப்புறமா ஒரு தடவை நீங்கள் ஃபுல்லாக வச்சுக்கலாம். அடுத்தது தேர்டு, அடுத்தது ஃபோர்த்து, எல்லாமே லைட்டாக தான் வச்சுருக்கோம் த்ரெட்டு. அடுத்தது இது, அடுத்தது இது. அவ்வளோதான். இப்போ நார்மலாக வந்து ஸ்க்ரூ வந்து டைட் வச்சுருக்கு.
இப்போ நம்ம லைட்டாக ஃபஸ்ட்டு ஒன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு மறுபடியும் 1 2 3 4 ஓகேங்களா? அதே தான் சேம். இதுவும் கொஞ்சம் டைட் வச்சுக்க வேண்டியது தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிடுச்சு. சிம்பிள் தான் இது. இது வந்து நீங்கள் பண்ணணும்னா ரொம்ப பெருசாக நீங்கள் வந்து இது பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஈஸியாகவே பண்ணிடலாம் இது. இல்லை நீங்கள் வந்து அதை ஓப்பன் பண்ணி மறுபடியும் மாட்டுற வரைக்கும் கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா எடுக்கும் போதும் நீங்கள் இது பண்ணும்போது எதனா பிரச்சனை ஆகிடும். அப்புறம் பொறுமையாக பண்ணிங்கன்னா நீங்கள் க்ளீனாக பண்ணிடலாம். ஜஸ்ட் அவ்வளோதான். இந்த கனெக்டரை அதில் கனெக்ட் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. ஃபிட் பண்ணி முடித்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த ஒயரை வந்து நல்லா கனெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இது நல்லா புஷ் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா வந்து புஷ் பண்ணிக்கோங்க. புஷ் பண்ணிவிட்டு அந்த வேலை முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டோரை போட்டு க்ளோஸ் பண்ண வேண்டியதுதான் வேலை. பாருங்கள், டோரை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட வேண்டியது தான். அதுதான் நம்ம நல்லா புஷ் பண்ணிட்டு லாக் வந்து நல்லா செட் ஆகட்டும். செட் ஆகிடுச்சு. நல்லா சின்ன சின்ன லாக் இருக்கும். இப்போ ஸ்க்ரூவை டைட் வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டைட் வச்சாச்சு. பேட்டரி போட்டாச்சு, போட்டு லாக் பண்ணியாச்சு. இப்போ வந்து லேப்டாப் ஆன் பண்ணிவிடுவோம். சிஸ்டம் ஆன் ஆகுது. ஆன் ஆகிடுச்சு. பேட்டரி லோவாக இருக்குது. இந்த லேப்டாப் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கின லேப்டாப் இது. ஸோ அதனால் வந்து இதோடைய பர்ஃபார்மன்ஸ் இந்த அளவுக்கு தான். ஹீட் பார்த்தீங்கன்னா i3 ப்ராசர் தான் இது. ஹீட் வந்து ரொம்ப அதிகமாக ஆச்சுன்னா பார்த்தீங்கன்னா சடனாக ஆஃப் ஆகிற ப்ராப்ளத்தில் தான் இது வந்திருக்கு. அந்த நம்ம இந்த சொல்யூஷன் வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் இதோடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து எந்த லெவலில் இருக்குது அப்படின்றது நம்ம யூஸ் பண்ணும்போது தான் தெரியும். இது வந்து அதை ஃபுல்லாக வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்ல முடியாது. ஸோ 50% அந்த பிரச்சனை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. பர்ஃபார்மன்ஸ் லெவல்லாம் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. யூஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு இன்னும் அதிகமாக தெரியும். ஏன்னா குரோம் வந்து யூஸ் பண்ணுறேன். இப்போ பாருங்கள் 5% அளவுக்கு ஓப்பன் பண்ண வருது. பரவாயில்ல, முன்ன விட பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் கரெக்டாக தான் எடுத்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு ஷேர் பண்ணுறீங்களோ நான் அந்த அளவுக்கு வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன் நான். அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள்
நீங்கள் மட்டும் பார்த்தது போதாது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி அது கீழே இருக்கிற பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.